வணக்கங்க. இன்னைக்கு கிச்சன்ல மருத்துவ ரசம்னு சொல்லலாம், இது நம்ம மூலிகை ரசம்னு சொல்லலாம். அந்த ரசம் எப்படி வைக்கிறத இன்னைக்கு பார்க்க போகிறோம். இப்போ சளி, இருமல் இந்த தொந்தரவுக்கு இந்த ரசம் ரொம்ப ரொம்ப யூஸ்ஃபுல்லுங்க. இப்போ எங்கள் வீட்டிலலாம் சளி பிடிச்சிச்சு அப்படின்னா, எங்கள் ஆத்தாலாம் இருந்தாங்கன்னா, அட சளி பிடிச்சிச்சா தலை ரசம் வச்சு குடி, ஒரே நைட்டில் சரியாயிரும் அப்படின்னு சொல்லுவாங்க. அந்த மூலிகை ரசத்தை தான் எப்படி வைக்கிறது நீங்கள் பார்க்க போகிறோம். அந்த மூலிகை ரசத்துக்கு தேவையான 3 இலைகளை நான் எடுத்திருக்கேன். ஒன்று முசுமுசுக்கிங்க. இந்த முசுமுசுக்கை பார்த்திங்கன்னா உங்களுக்கு எல்லா பக்கம் வேலியோடமாக படர்ந்து கிடக்கும். அது மழை காலத்தில் உங்களுக்கு நிறையாவே நீங்கள் இதை பார்க்கலாம். இது பார்த்திங்கன்னா இலை பார்த்திங்கன்னா கொஞ்சம் மொரமொரப்பாக இருக்கும், கொஞ்சம் மேலே லைட்டாக அந்த முசுமுசுன்னு இருக்கும். அதனால் இது முசுமுசுக்கைன்னு சொல்லுவாங்க. இதில் ஒரு எல்லோ கலர் பூ பூக்கும், இதில் ஒரு ரெட் கலர் பழம் வரும். அதுக்கப்புறம் நான் மந்தாரை எடுத்திருக்கேன். மந்தாரை இலைகள் பார்த்திங்கன்னா இது பல விதமான வண்ணங்களில் பூ இருக்கும். இது சின்ன செடியாகவும் இருக்கும், பெரிய மரமாக கூட நீங்கள் ரோட் சைடில் கூட பார்க்கலாம். இந்த மந்தாரை சிவப்பு கலர் பூ, வெள்ளை கலர் பூ, அந்த மாதிரி நிறைய கலர்ஸில் பூ பூக்கும். இந்த மந்தாரை இதுக்கு ஒரு மருத்துவ பழமொழியே இருக்குங்க. மந்தாரை உள்ளவரை நொந்தாரை காண முடியாது அப்படின்னு சொல்லிட்டு ஒரு மருத்துவ பழமொழியே இருக்குது. இதில் அவ்வளோ ஒரு நிறைய மருத்துவ குணம் நிறைஞ்சிருக்குங்க. மந்தாரை இலைகள் மட்டும் இல்லை, பூ, அதோட பட்டை, வேறு, காய் எல்லாத்துலேயுமே மருத்துவ குணம் நிறையாவே அடங்கியிருக்குங்க. இது சளி தொந்தரவுக்கு ரொம்ப நல்லதுங்க. அதுக்கப்புறம் சளிக்கு நான் எடுத்துருக்கிறது தூதுவளை. தூதுவளை உங்களுக்கே தெரியும், சளி, இருமல், கபம், கோழை என்ன பிரச்சனை இருந்தாலும் அத்தனைக்கு ஒரு அரிய மருந்து தூதுவளை. இந்த தூதுவளையும் நான் எனக்கு எடுத்திருக்கேன். தூதுவளையும் நீங்கள் வீட்லேயே வளர்க்கலாம். அது பார்த்திங்கன்னா உங்களுக்கு பாட்டில் வச்சிங்கனாவே நல்லா வளர்ந்துடும். நீங்கள் நிறையா பக்கம் இந்த வேலி ஓரங்களில், ரோட் சைடு எல்லாமே நீங்கள் நிறைய இந்த தூதுவளை இலை செடி எல்லாமே நீங்கள் பார்க்கலாம். அது பார்த்திங்கன்னா ஒரு மாதிரி இந்த மாதிரி பர்பிள் கலரில் பூ பூக்கும். இதுலேயும் நல்ல ரெட் கலரில் பழம் வரும். அந்த பழம் நீங்கள் வீட்டில் ஒரு பாட்டில் போட்டு வச்சிங்கன்னா உங்களுக்கு நல்லா செடி வளர்ந்துடும். இப்போ இந்த தூதுவளையும் நான் இதுக்கு எடுத்திருக்கேன். இந்த 3 இலைகளையும் நான் எல்லாமே ஒவ்வொரு கைப்பிடி அளவு எடுத்துகிட்டு நல்லா கழுவி, உப்பு மஞ்சள் தூள் போட்டு கழுவி தண்ணியெல்லாம் வடித்து எடுத்து வச்சுருக்கேன். இப்போ வாங்க மூலிகை ரசம் எப்படி வைக்கிறதுன்னு பார்த்துடலாம். இந்த மூலிகை ரசம் நம்ம முழுக்க தேங்காய் எண்ணெயில் தாங்க நம்ம எல்லாமே தாளிக்க போகிறோம். ஏன்னா தேங்காய் எண்ணெய் நம்ம நெஞ்சில் கட்டியிருக்க கபம், சளியை எல்லாமே உடச்சி வெளியே கொண்டு வர தன்மையுடையது. அந்த தேங்காய் எண்ணெயில் நம்ம அந்த ரசம் வைக்கிறப்போ ரொம்பவுமே நல்லாயிருக்கும். 4 ஸ்பூன் தேங்காய் எண்ணெய் ஊற்றிக்கோங்க. தேங்காய் எண்ணெய் உங்களுக்கு எப்போவுமே சீக்கிரமாக காஞ்சிடும் நம்ம குக்கிங் ஆயிலை விட. இப்போ தேங்காய் எண்ணெய் காஞ்சோடனே நம்ம கழுவி வச்சுருக்க அந்த இலைகளை இது கூட சேர்த்துக்கலாம். நம்மளுக்கு பார்த்தா இலைகள் நிறைய இருக்கிற மாதிரி தெரியும். ஆனால் இது எண்ணெயில் போட்டோன்னே எல்லாமே அந்த குவான்டிட்டி அப்படியே உங்களுக்கு கம்மியாயிரும். இதுக்கு நீங்கள் எந்த தண்ணியும் சேர்க்க தேவையில்லை. அந்த எண்ணெயிலேயே இந்த கீரையை 3ஐயும் நல்லா வணக்கி விடுங்க. இது அப்படியே நல்லா வணங்குனே பார்த்தீங்கன்னா அப்படியே அந்த குவான்டிட்டி ரொம்ப கம்மியாக குறைஞ்சிரும். எவ்வளோ இலைகள் போட்டோம், இப்போ எவ்வளோவோ கம்மியாகிடுச்சு பாருங்கள். இது நல்லா வணங்கட்டும். ஒரு 3லேருந்து ஒரு 5 நிமிஷம் வரைக்கும் நல்லா வணக்கிடுங்க. அது நல்லா வணங்குறப்போ உங்களுக்கு நல்ல ஒரு மணம் வரும். கூட நீங்கள் வாதநாராயண இலை கிடைச்சா நீங்கள் சேர்த்துக்கலாம், பொடிதலை கிடைச்சா கூட இது கூட நீங்கள் சேர்த்துக்கலாம். நான் இன்றைக்கி இந்த 3 இலை மட்டும் தான் எடுத்திருக்கேன். அதையும் நீங்கள் இது கூட சேர்த்து ரசம் வைக்கலாம். நீங்கள் இந்த ஒவ்வொரு இலையிலையுமே தனித்தனியாக துவையல் அரைக்கலாம், அதுவுமே ரொம்ப டேஸ்ட்டாக இருக்கும். இது நல்லா வணங்கிடுச்சுங்க. இப்போ இது தனி ஒரு பிளேட்டுக்கு ட்ரான்ஸ்ஃபர் பண்ணி வச்சுக்கோங்க. ஒரு பிளேட்டுக்கு ட்ரான்ஸ்ஃபர் பண்ணி வச்சுக்கோங்க. அது நல்லா ஆறட்டும். இப்போ அதே பாத்திரத்தில் ஒரு 3 ஸ்பூன் அளவுக்கு மறுபடியும் தேங்காய் எண்ணெய் சேர்த்துக்கோங்க. இப்போ எண்ணெய் நல்லா காஞ்சிடனே இப்போது ஒரு சின்ன வெங்காயம், ஒரு 20 சின்ன வெங்காயமும், ஒரு 2 கட்டி பூண்டையும் இது கூட நான் சேர்த்துக்க போகிறேன். நல்லா இந்த சைஸுக்கு சுக்கு சேர்த்துக்கோங்க. அதையும் சேர்த்து நல்லா வணக்கிடுங்க. சீரகம், 1 ஸ்பூன் அளவுக்கு கொத்தமல்லி, 1 ஸ்பூன் மிளகு. இதுக்கு நம்ம காரத்துக்கு நம்ம மிளகாய் சேர்க்கறது கிடையாதுங்க, மிளகு மட்டும் தான் சேர்த்துருக்கோம். உங்களுக்கு இன்னும் கொஞ்சம் காரமாக வேணும் அப்படின்னா இன்னும் கொஞ்சம் நீங்கள் கூடுதலாக மிளகு சேர்த்துக்கோங்க. சேர்த்து இதையும் நல்லா வணக்கிவிடுங்க. இப்போ நம்ம வெங்காயம், பூண்டு எல்லாமே நல்லா வணங்கிடுச்சுங்க. இப்போ அடுப்பு ஆஃப் பண்ணி இதை நல்லா ஆற விட்டுருங்க. இப்போ இதெல்லாம் ஆறினதுக்கப்புறம் இது கூட நம்ம ஆல்ரெடி வணக்கி வச்சுருக்க அந்த இலைகளையும் சேர்த்து நல்லா மிக்சியில் கொஞ்சம் தண்ணி விட்டு நல்லா நைஸாக அரைச்சி எடுத்துக்க போகிறோம். நம்ம வணக்கி வச்சுருக்க வெங்காயம், சீரகம், மிளகு அதோடு சேர்த்துங்க. நம்ம வணக்கி வச்சுருக்க அந்த கீரையும் சேர்த்து நான் இந்த மாதிரி நல்லா பேஸ்ட்டாக அரைச்சி எடுத்துக்கோங்க. நல்லா நைஸாக அரைச்சி எடுத்துக்கோங்க. 1 ஸ்பூன் ஊற்றணும். இப்போ அடுப்பில் இந்த மாதிரி பாத்திரத்தை வச்சு ஒரு 1 ஸ்பூன் அளவுக்கு தேங்காய் எண்ணெய் ஊற்றிக்கோங்க.
கொஞ்சமாக ஊற்றினா போதும். இப்போ எண்ணெய் காஞ்சோடனே கடுகு, கொஞ்சமாக பெருங்காயத்தூள், நல்லா 2 கொத்து பச்சை கருவேப்பிலை. இப்போ நம்ம அரைச்சி வச்சுருக்கிறத விழுது இது கூட சேர்த்துக்க போகிறோம். இப்போ அரைச்சி வச்சுருக்கிறத சேர்த்துட்டு இது கூட நம்ம தண்ணி வந்து நிறையா சேர்க்க போகிறோம். இந்த ரசம் பார்த்திங்கன்னா நல்லா தண்ணி மாதிரி இருக்கணுங்க. அதனால் இது கூட நல்லா 2 சொம்பு அளவுக்கு தண்ணி ஊற்றிக்கோங்க. பார்த்திங்கன்னா நான் இது கூட ஒரு 2 சொம்பு அளவுக்கு நிறையா தண்ணி ஊற்றிருக்கேன். இப்போ இது கூட ஒரு 1/4 சிட்டிகை மஞ்சள்தூள் சேர்த்துக்கோங்க. அப்புறம் இந்த ரசத்துக்கு தேவையான உப்பு. இப்போ இந்த உப்பு வந்து நல்லா கரையிட்டுங்க. நல்லா இந்த ரசம் சூடாகி நல்லா அந்த நுரக்கட்டி கொதி வர ஸ்டேஜுக்கு நம்ம இந்த ரசத்தை இறக்கிடலாம். இப்போது நல்லா லேசாக நல்லா அந்த கொதி வர ஆரம்பிக்குதுங்க. இப்போ நம்ம அடுப்பை ஆஃப் பண்ணிடலாம். இப்போது நம்ம ஆரோக்கியமான மருத்துவ குணம் கொண்ட மூலிகை ரசம் ரெடி ஆயிடுச்சுங்க. இது நல்லா சுடு சாதத்தில் போட்டு இந்த ரசம் நிறைய ஊற்றி சாப்பிட்டு பாருங்கள். உங்களுக்கு சளி, இருமல், காய்ச்சல், தொண்டை வலி என்ன பிரச்சனை இருந்தாலும் உடனடியாக சரியாயிரும். இதை வந்து நீங்கள் சூப் மாதிரி கூட குடிக்கலாம். ரொம்ப நல்லாயிருக்கும். நீங்களும் இதை வீட்டில் ட்ரை பண்ணி பாருங்கள். ட்ரை பண்ணி பார்த்துட்டு எப்படி வந்துச்சுங்கிறத கமெண்ட் பண்ணுங்கள். உங்கள் ஃப்ரெண்ட்ஸ்க்கும் ஷேர் பண்ணுங்கள். சப்ஸ்கிரைப் பண்ணாமல் இருந்தால் மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். அண்ட் பெல் ஐக்கானை ப்ரெஸ் பண்ணுங்கள் ஃபார் இன்ஸ்டன்ட் நோட்டிஃபிகேஷன்ஸ். தேங்க்யூ ஃபார் வாட்சிங்.